Hi friends, welcome back to my channel Savvy Learner. In this video, we will talk about the next tool. So, first tool we will talk about the comparative statement. Last videos we will detail it. So, in this video, we will talk about the common size statement. And sum we will prepare it. In this video, we will detail it. So, on the sum theory part first we will talk about. So, common size statement shows a relationship of various items with some common base. So, if you look at common size, there is a common base. If you calculate the percentage, there is a common base number. So, in the last sum, we have a first year, So, common bases are total of assets or total of equity and liability or revenue from operations. So, that is the net sales. So, common base is asset. Or equity and liability illa vandu revenue from operation kuda irukalam appdi solranga. So next pathina common size statement includes common size income statement and common size balance sheet. So last time paathomne income statement thaniya paathom balance sheet thaniya paathom adheda ingiyum. It can be compared with those of previous year. Ingiyume nammude previous year oda vechi nam compare panna porom. There can also be compared with those of other similar business with similar accounting policies. So, in the method, one company or another company balance sheet to say income statement we will compare panamudiyum. So, format pathinga romba simple da, particulars, absolute amount, percentage. So, last video la paatha mariye da, nam idhiliyum vandu nam prepare panna porom. So, first question padichalam. From the following particulars of Maria Limited and Kala Limited, prepare a common size income statement for the year ended 31st 3 2019. Particulars rendu pethoda namakku income statement kuduthirukanga. Income statement la eppadi irukku, revenue from operation, other income, expenses. So ipdi da kuduthirukanga. Nama last sum la eppadi potom adhe da ingeyum namba podaporam. So idu rendu first idu rendu add panni idoda namba minus panna porom. So avlo da. So idula vandha namakku enna kuduthirukanga, particulars first thaniya ezhudhikkanum. Maria Limited ku rendu column potukkanum, absolute amount to percentage. Adhe mari Kala Limited ku rendu amount namba potukkanum. So first number fill pannirlaan. So ipdi da namba sum podanum. Eppovum pola revenue from operation plus other income, next adoda minus expenses, appo namakku enna kedaikum, profit before tax kedaikum. So idhula eppadi poda porom appadina, so adhula enna solirundanga, edho or item ta vandu common ah neenga common base ah eduthukkanum appdin solranga. So indha edathula namba edha vandu common base ah eduthukkorana, revenue from operation vandu namakku common base ah eduthukkorom. So adha namba eppadi eduthukkanum, 100 appdin eduthukkanum. Okay va? So appo romba simple dhaan, illa gavanichinga appdina ungalukku easy ah irukum. 1 lakh 1000 appadina namakku 10000 ku evlo appindrathu. Okay, so appo namba cross pananum. So namma max la calculate pannuvom la, appo 10000 into 100 divided by 1 lakh. So zeros cancel pannunga, evlo varum namakku 10%. Okay, so appo inga 10%. So அதே மாதிரி நம்ம கீழே போணும். கீழே இப்ப இந்த ரெண்டத்தை நம்ம ஆட் பண்ணி போடலாம். இத நம்ம ஆட் பண்ணி போட்டோம் அப்படினா நம்ம இங்க எப்படி போட்டோம், மேல அதே மாதிரி 110000 க்கு 110% அப்படினா 70000 க்கு எவ்வளவு परसेंटेज, அப்ப எப்படி போடணும், 70000 into 110 divided by 110000, அப்போ இந்த ஜீரோஸ் இந்த ஜீரோஸ் போயிருமா, இது ஏதோ அப்படியே போயிடும். ஸோ அப்போ நமக்கு இங்கே என்ன வரும், 70%. நெக்ஸ்ட்டு நம்ம மேலே இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம். இது என்ன பண்ணியிருக்கோம், நம்ம இங்கே மைனஸ் பண்ணியிருக்கோம் இது ரெண்டுத்தையும். ஸோ அப்போ இதை மைனஸ் பண்ண நமக்கு எவ்வளோ வரும், 40%. ஸோ சிம்பிள் தான். அதே மாதிரி இங்கேயும் நம்ம எடுத்துக்கணும். ஸோ ஏதோ ஒன்று வந்து நம்ம பேஸாக எடுத்துக்கிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம இங்கே பேஸ் எடுத்தோம், அப்போ இங்கேயும் நம்ம அதே பேஸ் தான். ஸோ பேஸுன்றது 100 வந்து பேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 2 lakh 100% 30000 க்கு எவ்வளோ அப்படின்றது. அப்போ இதை எப்படி போடணும், 2 lakh 100% அப்படின்னா 30000க்கு எவ்வளோ அப்படி, அப்போது 30000 இன்ட்டு 100 டிவைடட் பை 2 lakh. ஜீரோஸ் கேன்சல் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக ஜீரோஸ் கேன்சல் பண்ண முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் கேன்சல் பண்ணிக்கோங்க, 15%. ஸோ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிடுங்க, 1 lakh. ஸோ மேலே ரெண்டுமே எப்போதும் ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி இங்கே நம்ம போட்டோம் நமக்கு 60%. ஸோ இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் நமக்கு எவ்வளோ வரும், 55%. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள்
ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, ஈஸியான சம்ஸ் தான். ஸோ 2,30,000 1.15%னா 1,20,000 எவ்வளோ அப்படின்னு ஸோ க்ராஸ் பண்ணிக்குவோம். ஸோ க்ராஸ் பண்ணால் நமக்கு ஈஸியாக இருக்கும் இப்படி. ஸோ அப்போ க்ராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்ட்டு 60 க்ராஸ்ன்றது இப்படி இப்படி சாரி உங்களுக்கு ஒவ்வொரு தடையும் டவுட்டாக இருந்துச்சு எப்படி போகணுன்றது டவுட்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி போட்டு ரஃபாக போட்டு பாருங்கள், அப்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். 1,20,000 இன்ட்டு 1,15 டிவைடட் பை 2,30,000 ஓகே. ஸோ எப்படி நீங்கள் கேன்சல் பண்ணிக்கோங்க, ஈஸியான நம்பர்ஸில் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு 5, 2 நீங்கள் கேன்சல் பண்ணிக்கோங்க, ஃபஸ்ட்டு ஜீரோஸ் கேன்சல் பண்ணிக்கோங்க, இதெல்லாமே ஜீரோஸில். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக நீங்கள் கேல்குலேட் பண்ண முடியுமோ கேல்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும் ஓகேவா. இப்போ நம்ம நெக்ஸ்ட் சம் எப்படி போடணுன்றது பார்க்கலாம். இதே தான், ஆனால் வந்து இன்கம் டேக்ஸ் வரும். ஸோ அந்த சம் எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம செகண்ட் சம் எப்படி போடணும் அப்படின்றத பார்த்துடலாம். இல்லை அதே தான், நமக்கு ப்ரிப்பேர் காமன் சைஸ் இன்கம் ஸ்டேட்மெண்ட் ஃபார் தி ஃபாலோயிங் பர்டிகுலர்ஸ் ஆஃப் சாம் லிமிட்டட். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, 2 வருஷம் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 2% கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து 2 வருஷம் கொடுத்துருந்தா நமக்கு ஈஸியாக போட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்து ரெவன்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன் அதர் இன்கம் எக்ஸ்பென்சஸ் இன்கம். ஸோ இதுதான் கொடுத்துருக்காங்க, நம்ம எப்போதும் போல் எழுதுகிற மாதிரி எழுதிக்கோங்க. ஸோ இதில் வெறும் நான் கேல்குலேஷன்ஸ் மட்டும் எப்படி போடணும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், மற்றபடி நம்ம எப்போதும் போல் போடுறதே தான். ஸோ 15, 16, 16, 17 2 வருஷம் நம்ம போட போகிறோம். நெக்ஸ்ட் அமௌண்ட் வந்து இங்கே 4,00,000. நம்ம காமன் பேஸ் அப்படின்றது 100% எடுத்துக்கோங்க. ஸோ அதில் எந்த சேஞ்சஸும் கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து 100. ஸோ அப்போ 100 எப்படி போடணும் நம்ம. ஸோ இப்போ நம்ம இதுக்கு நம்ம கேல்குலேட் பண்ணுறோம் ஓகேவா. ஸோ இந்த இந்த இடத்துல இருக்கிறதுக்கு நம்ம என்ன பர்சன்டேஜ் அப்படின்றத கேல்குலேட் பண்ணுறோம். அப்போது 4,00,000 100%னா 80,000 எவ்வளோ அப்படின்றது. இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம க்ராஸ் பண்ணுறோம். ஸோ ஜீரோஸ் கேன்சல் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல. ஸோ இதையும் நம்ம இப்படி க்ராஸ் பண்ணணும். அப்போது 5,00,000 100% அப்படின்னா 50,000 எவ்வளோ. ஸோ இதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் போடணும். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ 120. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 110. அதே மாதிரி இதுக்கும் நம்ம போடணும். அப்போது 4,80,000 120% அப்படின்னா நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், நீங்கள் அதை வந்து நீங்கள் கேல்குலேட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த கான்செப்ட் புரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்களே இப்போ நீங்கள் கேல்குலேட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்படி தான் கேல்குலேட் பண்ணிக்கணும் ஓகே. ஸோ இது உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மீதி நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மீதி பார்த்தீங்கன்னா ஆன்சர்ஸ் வந்து, ஸோ எனக்கு இங்கே 60%. ஸோ நான் போட்டதும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கா, நான் போட்ட சம் உங்களுக்கு கரெக்டாக வந்திருக்கா, இந்த சம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக வந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதுதான் நம்மளோட காமன் சைஸ் ஸ்டேட்மெண்ட் எப்படி போடணும் அப்படின்றதான். ஸோ இது இன்கம் ஸ்டேட்மெண்ட். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் காமன் சைஸ் பேலன்ஸ் ஷீட் எப்படி போடணுன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.